ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் பெட் ஷாப் வந்திருக்கோம். கோல்டன் ஃபிஷ்ஷு, டேங்க் கிளீனர் கூட இங்கே இருந்துச்சு. லைட்டில் இருந்துச்சு பாதி மீன். அந்த மீன்லாம் இங்கே வந்து கலர் கலராக ஃபிஷ் இருந்துச்சு. க்ரீன் கலரு, எல்லோ கலரு, பிங்க் கலர்லாம். நாங்கள் அரோனா ஃபிஷ் கூட இங்கே பார்த்தோம். நாங்கள் பொமேரியன் சூப்பராக இருந்துச்சு. நான் கையிலலாம் தூக்கி வச்சுருந்தேன். ஒவ்வொன்று சூப்பராக கழிச்சிச்சு. இங்கே பேட்ஸு ரொம்ப நிறைய இருந்துச்சு. இங்கே பேட்ஸு கிடைக்காத பேட்ஸே இருக்காது, ரொம்ப நிறையா இருக்கும். முயல்லாம் இருந்துச்சு, அங்கிட்டு புறா இருந்துச்சு. எல்லா பேட்ஸில் என்னென்ன வேணுமோ எல்லா பேட்ஸுமே இருக்கும். ஒரு முயலை பார்த்தீங்களா எவ்வளோ தண்டிக்கு இருக்குன்னு? எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுக்குன்னு ஆயிடுச்சு அந்த முயல். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் உள்ள முயல் வெள்ளை முயல் சூப்பராக இருந்துச்சு. அந்த வெள்ளை முயல் ப்ளூ கலர்லலாம் பிளாக் இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் ப்ளூ கலர்லையே பேடு பார்த்தேன். நான் எங்கள் அத்தைக்காக மீன் வாங்க வந்தோம். எங்கள் அத்தைக்கு பர்த்டே. அங்கே முயலோட கண்ணு ரெட் கலரில் இருந்துச்சு, ஒயிட் கலர் முயலுக்கு மட்டும். நான் சொன்னேன்னா அவங்ககிட்ட புறா இருக்குன்னு, அதே மாதிரி புறா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு புறாக்கு மட்டும் மூக்கில் என்னென்னா கண்ணாடியை கவுத்த வந்துச்சு. திருப்பி நாங்கள் பப்பியை பக்கம் வந்துட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பொம்மையோட பப்பி. ஆனால் எங்கள் அப்பாட்ட கேட்டால் வாங்கியே தரல. அதோட அவங்க எங்களுக்கு 10 நிமிஷம் விளாண்டுட்டு வேணா போ பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் விளாண்டோம். நாங்கள் விளாண்டதையும் உங்கள்கிட்ட காட்டுறோம். அருணா பீஸ்னால் இனிமேல் தான் காட்டுவோம் நாங்கள். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும், லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. பாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிடுவோம். வாங்கலாம், எனக்கு ஒரு 10 நிமிஷம் மட்டும். சரி பாரு போ. அப்புறம் கேட்குற தடவை கொடு. தண்ணி எடுத்து மாற்ற தேவை. தண்ணி இடையில மாற்றும்போது நினைச்சு அப்படின்னாங்க போது ஒரு மீன் விடுறோம்னா அடிக்கடி வருது. அது மாதிரி இருந்தாங்க. இந்த தண்ணி கண்டிப்பாக விழுந்தாங்க. அப்போ மட்டும் அப்போ அரை தண்ணி விழுந்து தண்ணி இறக்க போதும் மாட்டோம். அதாவது வந்தால் ஒன்று அதுதான் அடிக்கடி ரொம்ப வாதத்துக்கெல்லாம் வேறு எதாவது டவுட்டு தான் கேட்குது. காலையோட சாயங்காலம் அடுத்த தண்ணி பழுக்கிறேன் வேற பற்றி அடுத்த வேறு ப்ராப்ளம் தண்ணி வந்து நோபல். அதாவது வீட்டில் பப்பியை காத்துட்டு இருப்பா. போய் பாரு.